ட்ரெய்லர்ல பார்த்த மாதிரி உண்மையாலுமே ஒரு ஸ்மார்ட் போன் கேமரா DSLRக்கு ஈக்குவலா அவுட்புட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸை பார்க்கும்போது பரவாயில்லையே, இது DSLRல நம்ம பண்ணா கஷ்டமா இருக்குமே, இதுல ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த ஃபீச்சர்ஸ்லாம் என்ன அண்ட் அது மட்டும் இல்லாம விவோல இருந்து பாத்தீங்க அப்படின்னா X100 சீரீஸ்ல இருந்து 2 போன் லான்ச் பண்ணிருக்காங்க. X100 Pro அண்ட் X100 அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஈக்குவலா தான் இருக்கு. ப்ரோ எப்பயுமே ஒரு ப்ரோ மாடலா லான்ச் பண்ணுவாங்க. ப்ரோவை பத்தி டீடைலாவும் நார்மல் X100 பத்தி என்னெல்லாம் டிஃபரன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாத்திரலாம். வெறும் கேமரால மட்டும் தான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காங்களான்னா கேமரால நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதை தாண்டி பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், IP68 ரேட்டிங், இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ், குறிப்பா டிஸ்பிளேல கூட அதெல்லாம் என்ன அப்படின்றத வீடியோல ரொம்பவே கிளியரா பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பாக்சிங் அப்படின்னு வரும்போது Vivo X100 Pro பாக்ஸ் வந்து எப்பயும் போல அந்த ப்ரீமியம் பாக்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட பேக் சைடில் ப்ரைஸு, ரேம் வேரியன்ட், சார் வேல்யூ, கலர்லாம் கொடுத்துருக்காங்க. சீல் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே எடுத்தோடனே மொபைல் தான் கொடுத்துருக்காங்க. மொபைல் ஆன் பண்ணிட்டு சைடில் வச்சுட்டு அடுத்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூல், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, குறிப்பா ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. மொபைலோட ரொம்ப ஃபிட்டா இருக்கு. பார்க்கறதுக்கு லுக் வைஸ்மே நல்லா இருக்கிற ஃபீல் தான் கொடுத்தது. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு பாக்ஸ்ல 100 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டரும் டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. கேபிளோட குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. என்னதான் கேமரா டாப்பா இருந்தாலும் மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்ல. அந்த வகையில் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்ட்ராய்டு பிளாக் அப்படின்ற ஒரே ஒரு கலர் வேரியன்ட் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு பிளாக் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாய்ஸ் ஆட் பண்ண ஃபீல்லையே தான் இருக்கு. ஸோ இது வந்து நீங்க லைட்டா டில்ட் பண்றீங்க அப்படின்னும் போது ஸ்டார்ஸ்லாம் பிளிங்க் ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. மேல இருக்கக்கூடிய கேமரா பம்ப் பார்க்கும்போது நார்மலா நம்ம DSLR கேமரால எல்லாம் எவ்வளவு பெரிய லென்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய லென்ஸ் இருக்கிற ஃபீல் வந்து கொடுக்குது. அந்த லென்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ரிங் பாத்தீங்க அப்படின்னா டாப்ல வந்து கம்மியாகவும் பாட்டம்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரிங் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அந்த பிறை நிலா மாதிரி லைட் குட்டி நிலா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் வைஸ் பார்க்கறதுக்கு எனக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீல் கொடுக்குது. அண்ட் பேக் சைட் பேனல் AG கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடு ஃப்ரேம் ஃபுல்லாகவே வந்து மெட்டலில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் குறிப்பாக திக்னஸை பொறுத்த வரைக்கும் 8.91 mm இருக்கு. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 225 கிராம் இருக்கு. அடேங்கப்பா 1/4 கிலோ இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிற ஃபீல் தான் வந்து கொடுக்குது. அதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 5000 mAh பேட்டரி தான் கொடுப்பாங்க. இதில் ஒரு அப்கிரேடா 5400 mAh பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம் கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு. அதை தாண்டி 100 வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய அடாப்டர் வந்து பாக்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஹைலைட். ஸோ இதை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னா 0 to 100% சார்ஜ் ஆகிறதுக்கு 30லேருந்து 35 நிமிஷம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. பேட்டரி லைஃபை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ஃபோனை 1 டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேமராக்காகவே ஸ்பெஷலாக யூஸ் பண்ணேன். நல்லாவே பேட்டரி லைஃப் தாங்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சார்ஜிங் அப்படின்னு வரும்போது 0 பவர் சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்டார்ட் அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் சொல்றாங்க. ஆக்சுவலாக நார்மலாக மொபைலில் சுத்தமாக சார்ஜ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்க சார்ஜிங் போர்ட்டை கனெக்ட் பண்ண உடனே 2லேருந்து 3 செகண்ட்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னா மொபைல் டர்ன் ஆன் ஆயிரும். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பா நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அதே மாதிரி இன்னொரு அட்வான்ஸா ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட், அதுவும் 50 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே சைடில் பேட்டரி முடிச்சாச்சு. அகைன் டிசைனுக்கு வந்தோம் அப்படின்னா கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற ஃபீல் கொடுக்குது. அதுக்கான ரீசன் பேக் பேனல் பிளாட்டா இல்லாம லைட் கர்வா இருக்கனால கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றதுக்கு நல்ல கம்ஃபர்டபுள் கொடுக்குது. அண்ட் இந்த மொபைல்ல இன்னொரு ஹைலைட்டான ஃபீச்சர் அப்படின்னு பார்க்கும்போது IP68 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் தெரியாம தண்ணியில எல்லாம் விழுந்துருது அப்படின்னாலும் கூட மொபைலுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அழகா தொடச்சிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குன்னு வாண்டடா தண்ணியில போட்டு பார்க்காதீங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்றனால நார்மலா யூஸ் பண்றீங்க அப்படின்னும் போது இது ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனா இருக்கும் உங்க மொபைலுக்கு. ஓவரால் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா எனக்கு ஒரு பிரீமியமான ஃபீல் தான் கொடுக்குது. ஒரே ஒரு கலர் தான் வந்து இந்த பிளாக் கலர் லான்ச் பண்ணிருக்காங்க. இன்னும் சில கலர்ஸ் எக்ஸ்ட்ரா லான்ச் பண்ணியிருந்தா இனிமே நல்லா இருந்திருக்கும். 6.78 inch ஃபுல் HD+ AMOLED டிஸ்பிளே, குறிப்பா கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த கர்வ்டு டிஸ்பிளே பிடிக்கும். இந்த கர்வ் இருக்கனாலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெசல்ஸ் எல்லாமே நல்லாவே மினிமம் பெசல்ஸாக தெரியுது. குறிப்பாக டாப் அண்ட் பாட்டமில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மினிமம் பெசல்ஸாக தான் கொடுத்துருக்கனால நல்ல ஒரு ஃபுல் வியூ வந்து டிஸ்பிளே வந்து கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் 80 LPTO டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட்டோடையும் வருது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா ஆட்டோ சுவிட்ச் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா மினிமம் 1 Hz இருந்து மேக்ஸிமம் 120 Hz வரைக்கும் ரிஃப்ரெஷ் ரேட் சேஞ்ச் ஆகும் அப்படின்றாங்க. நான் இது வரைக்கும் பல மொபைல் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கேன் எனக்கு எக்ஸாக்டாக என்ன ரிசல்ட் வருது அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா 1 Hz வந்து காட்டுச்சு. ரியலாக சர்ப்ரைஸ், பரவாயில்லையே 1 Hz ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஸோ அதனால பேட்டரி லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல ரீசனாக இருக்கும். ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத தெளிவாக சொல்லலை.
பிரைட்னஸ் அப்படின்னு வரும்போது பீக் பிரைட்னஸ் 3000 நெட்ஸ் இருக்கு. இன்டோர் அவுட்டோர் டைரக்ட் சன்லைட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பிரைட்னஸ் நல்லாவே இருக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பெருசா நீங்க கவலை பண்ணணும்னு தேவையில்லை. அண்ட் இன்னொரு ஹைலைட்டான விஷயம், ஐ ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு சூப்பரான வேலை பார்த்துருக்காங்க. 2160 ஹெட்ஸ் ஹை ஃப்ரீக்வன்சி டிம்மிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால ரொம்ப டார்க்கான ஏரியால லோ லைட்ல நீங்க டிஸ்பிளே யூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் கூட கண்ணுக்கு ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு செம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த மொபைல 2 வாரமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்றதுக்கு ஸ்மூத்தா இருக்கிறது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கிளாரிட்டியான டிஸ்பிளே, சேச்சுரேஷன் லெவலா இருக்கட்டும், நல்ல டீப் பிளாக்கா இருக்கட்டும், கான்ட்ராஸ்டா இருக்கட்டும், ரொம்பவே ஒரு பெஸ்டான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. குறிப்பா அந்த 1 ஹெட்ஸ் வந்துட்டு நான் லைவா பார்த்தது இந்த மொபைல்ல தான். அதுவே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே சைடுமே ஒரு பெஸ்டான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பாட்டம்ல டியூவல் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஒன்ல சிம் யூஸ் பண்ணாலும் சிம் ஆப்ஷனுமே வந்து இதுல கொடுத்துருக்காங்க. அண்ட் 5G பேண்ட் சப்போர்ட்டோட தான் வருது. நெக்ஸ்ட் மைக் கொடுத்துருக்காங்க, டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க, அண்ட் ஸ்பீக்கர்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் செட்டப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. நல்லாவே லவுடரா தான் இருக்கு. அண்ட் டாப்ல நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு பக்கத்துலேயே ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அண்ட் வால்யூம் ராக்கர் கீ அண்ட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் செக்யூரிட்டி அன்லாக் அப்படின்னு பார்க்கும்போது இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஃபாஸ்டா இருக்கு. ஃபேஸ் அன்லாக் கூட நீங்கள் எனேபிள் பண்ணீங்க அப்படின்னா லோ லைட்டாக இருந்தாலுமே குயிக்காக அன்லாக் ஆகிறத வந்து என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சது. இந்த மொபைல் வாங்குறவங்களுக்கு கேமரா தான் ஹைலைட். ஸோ அதனால் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் குயிக்காக கவர் பண்ணுறேன். செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்க்கும்போது 32 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சில ஃபோட்டோ சாம்பிள்ஸ் நீங்கள் பார்க்கலாம். போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் கூட ரொம்பவே நல்லா இருக்கிற ஃபீல் தான் கொடுக்குது. ரியர் கேமரா அப்படின்னு வரும்போது தான் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. மெயின் கேமரா 50 மெகா பிக்சல், சோனியோட IMX989 1 இன்ச் சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்பேச்சர் வேல்யூ 1.75 வருது. அண்ட் அதே மாதிரி 10x ஆப்டிகல் ஜூம் பண்றதுக்காக Zeiss APO ஃப்ளோட்டிங் பெரிஸ்கோபிக் கேமரா கொடுத்துருக்காங்க. இதுவும் 50 மெகா பிக்சலோட வருது. மெயின் கேமராலையும் சரி, இந்த 10x ஜூம் பண்ணக்கூடிய டெலிஸ்கோபிக் கேமரா ரெண்டுலையுமே வந்து OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதனால லோ லைட்ல எடுக்கும்போதும் சரி, வீடியோ எடுக்கும்போதும் சரி, நல்லாவே ஸ்டேபிளா இருக்கு இமேஜ் அண்ட் வீடியோ. 10x டெலிஃபோட்டோ மூலியமா 4 டிஃப்ரெண்டான ஃபீச்சர்ஸ் உங்களால யூஸ் பண்ண முடியும். நார்மலா இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது ஹாங்காங்கோட இருக்கிறதுலே டாலஸ்ட் பில்டிங்ல நிற்கிறேன். இங்க இருந்து 1xல போட்டோ எடுத்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுவே இந்த 10xல ஜூம் பண்ணி எடுக்கும்போது அந்த கப்பல்ல இருக்க டீடைல் கூட ரொம்பவே நல்லாவே தெரியுது. ஸோ 10xை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நான் யூஸ் பண்ணேன். குறிப்பா இந்த 10x கேமரா யூஸ் பண்ணி தூரத்துல இருந்தெல்லாம் நம்மள போட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பேக்ரவுண்ட் பிளர் எஃபெக்ட் நேச்சுரலா இருக்கிற மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கும். 100x அளவுக்கு டிஜிட்டல் ஜூமே பண்ணிக்க முடியுது. அண்ட் மூணாவது டெலிஃபோட்டோ சன்ஷாட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சன்செட் ஆகுது இல்ல சன்ரைஸ் ஆகுது, அந்த டைம்ல போட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல பார்க்கவே நல்லா இருக்கும். அதை 10x அளவுக்கு ஜூம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி பார்க்கவே நல்ல விஷுவலாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதில் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ நல்ல நேச்சுரலாக பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கிற ஃபீல் கொடுக்குது. அண்ட் நாலாவது மேக்ரோ கேமரா செப்பரேட்டாக கொடுப்பாங்க. ரொம்ப மொபைலில் கிட்டக்கு எடுத்துகிட்டு போய் தான் ஒரு ஆப்ஜெக்டை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த தாட்டி இந்த டெலிஸ்கோப் கேமரா மூலியமாகவே நம்ம மேக்ரோ ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம லாங் டிஸ்டன்ஸில் இருந்து கூட மேக்ரோ ஃபோட்டோஸ் நம்மளால் எடுக்க முடியுது. பார்க்கறதுக்கு அந்த டீடைலிங்லாம் வேற லெவலில் இருக்கு. மேக்ரோ ஃபோட்டோ இந்த 10xல கொடுத்தது நல்ல அட்வான்டேஜா இருக்கிற ஃபீல் இருக்கு. அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா 50 மெகா பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸிங்கோட கொடுத்துருக்காங்க. மெயின் கேமராவோட கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு வைடு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதை தவிர கேமரால பெஸ்ட் ஃபீச்சர் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி சில ப்ராப்ளத்தையும் இவங்க ஷார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நார்மலா இந்த கேமரா இமேஜ் ப்ராசஸிங்காக பார்த்தீங்க அப்படின்னா V3 சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ப்ராசஸிங் இன்னும் பெட்டரா கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கு. அண்ட் எப்பயும் போல Zeiss-ஓட கொலாபரேட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. Zeiss-ஓட அந்த T-Star கோட்டிங்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ தேவையில்லாம வரக்கூடிய அந்த ஃபிளார்லாம் ரெடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் Zeiss-ஓட ஆப்டிகல் precision calibration இருக்கு. தேவையில்லாம சைடுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கிரீன் கலர் லைன் வர மாதிரியான ஒரு ஃபீல்ல இருக்கும். ஸோ அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டு ஓவரால் போட்டோ பாத்தீங்கன்னா நல்ல ஷார்ப்பாகவும் எல்லா இடமுமே பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ்டா இருக்கிற மாதிரியான போட்டோஸ் ஈஸியா எடுக்க முடியுது. ஒரு மொபைல் கையில இருந்தா நான் எல்லா விதமான போட்டோவும் எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு போர்ட்ரேட் மோட்ல டிஃப்ரெண்டான போர்ட்ரேட் ஃபோக்கல் லென்த் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றையும் சூஸ் பண்ணாலே போதும், யார் வேணாலுமே ஒரு பெஸ்டான போட்டோ எடுக்க முடியுன்ற மாதிரி தான் இருக்கு. நார்மலா பாத்தீங்கன்னா 24mm 35mm 50mm 85mm 100mm கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒரே இடத்துல நின்றுட்டு நான் டிஃப்ரெண்டான ஃபோட்டோஸ் எடுத்தேன். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஃபீல் கொடுக்கும். என்ன ப்ரோ 3 லென்ஸ் தான் இருக்கு, அதை வச்சு எப்படி இப்படி டிஃப்ரெண்டாக எடுக்க முடியும்னா ஜஸ்ட் இதெல்லாம் சாஃப்ட்வேர் ப்ராசஸிங் தான். அதுவே லென்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்ட் பிளர் எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபோட்டோவுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு DSLRல நீங்கள் லென்ஸ் மாற்றி மாற்றி எடுக்கக்கூடிய விஷயத்த சாஃப்ட்வேர்லேயே பண்ணுறாங்க. எட்ஜ் டிடெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. சாம்பிள்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்கும்
அப்படின்ட்டு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த மல்டி ஃபோக்கஸ் போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் வந்துட்டு. ஆஸ்ட்ரோ ஃபோட்டோகிராஃபி ஏற்கனவே இருந்தது, ஸ்டார்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். அதுலேயும் ஒரு புது ஆப்ஷன் ஏஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை எனேபிள் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நார்மலாக அந்த ராசியெல்லாம் வந்து ட்ரா பண்ணுவாங்க. அது வந்து லைவாகவே நம்மளால் பார்க்குற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரியலாக பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து உங்களோட ராசிக்கான அந்த ஸ்டார்ஸை வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து லைவாக அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோஸ் அப்படின்னு வரும்போது மேக்ஸிமம் 8K 30 FPS வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 4K 60 FPS இல்லை 30 FPSலையும் எடுத்துக்க முடியும். ஹைலைட் என்ன அப்படின்னா சினிமேட்டிக் போர்ட்ரேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே நீங்கள் 4K 30 FPSல எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வீடியோ எடுக்கும் போதே பேக்ரவுண்ட் பிளர் எஃபெக்டோட வேணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இது சூப்பராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி OIS சப்போர்ட் இருக்கனால ஒரு ஸ்டேபிளான வீடியோ தாராளமாக எடுக்க முடியுது. இந்த ஃபோனே கேமராக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது DSLR-க்கு ஈக்குவலாக வருமா அப்படின்னா, ப்ரொஃபஷனலாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக DSLR-ல எடுக்கக்கூடிய ரா ஃபுட்டேஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடிட்டிங்கில் வந்து அதை நிறையா வந்து இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும். பட் அதே சமயம் நார்மலாக நம்ம இருக்கோம், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் செய்யணும் அப்படின்னா அதை போய் எடிட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. எடுக்கக்கூடிய ஃபோட்டோ எடுத்த செகண்ட் எப்படி இருக்குன்னு நம்மளால் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக இந்த போர்ட்ரேட்டில் வரக்கூடிய ஃபோக்கல் லென்த் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து பண்ணுற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு. ஸோ நீங்களும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அதை பற்றி கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓவராலாக கேமரா சைட் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா டார்கெட்டடாக ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மொபைலை சூஸ் பண்ணலாம். ஓஎஸை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ஃபன் டச் OS 14 ஆண்ட்ராய்டு 14ல ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக லேட்டஸ்ட் அப்டேட்டோட தான் இருக்குது. இவங்க ப்ராமிஸாக கொடுக்க போகிற அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கான சாஃப்ட்வேர் அப்டேட்டும் 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டுமே கொடுக்குறாங்க. பட் இதில் குறையா இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஷிப் மொபைல் இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஆப்புக்கு மேலேயே சில கேம்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர பார்க்கும்போது ஃபன் டச் OS யூஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த சார்ஜ் போடும்போது வரக்கூடிய இந்த ஒரு எஃபெக்ட், இந்த மாதிரி நிறையா ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி எஃபெக்ட்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கிற ஃபீலுமே வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ப்ராசஸர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் டியூவல் ஃப்ளாக்ஷிப் சிப் வச்சுருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 9300 ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா V2 அப்படின்ற ஒரு சிப் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சிருப்பாங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ இமேஜிங் சிப் அப்படின்னு சொல்லி V3 சிப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 6 நானோமீட்டரில் பில்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சிப்பு. இந்த சிப்பு இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா நார்மலாக 4Kல சினிமேட்டிக் போர்ட்ரேட் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி கேம் பிளேலாம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது லோ பவர் கன்சப்ஷன்லேயே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஃப்ரேம்ஸில் ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக வந்து கேம் பிளே கொடுக்கறதுக்கு 120 Hzல கேம் பிளே பண்ணுறதுக்குலாம் இந்த செப்பரேட்டாக இருக்கக்கூடிய இந்த V3 சிப் வந்து பார்த்துக்கும். அண்ட் அதே மாதிரி வேப்பர் சாம்பர் கூலிங் சிஸ்டமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேம் பிளே பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, மல்டி டாஸ்கிங் பண்ணுறீங்க, அதிகமாக வீடியோஸ் பார்க்குறீங்க, இல்லை நான் அதிகமாக கேமரா யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே கண்டிப்பாக இது ஒர்த்தான ஒரு ஃபீல் தான் எனக்கு வந்து கொடுத்தது ப்ராசஸர். அதே மாதிரி ஹீட்டிங் இஷ்யூவும் எங்கேயும் இருக்கிற மாதிரி நான் வந்து நோட் பண்ணல. நம்ம டெஸ்ட் பண்ண ரேம் வேரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது 16GB ரேம் 512GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. இது ஒரே ஒரு வேரியன்ட் தான் வருது. அண்ட் இதில் கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸாக Wi-Fi 7 கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த மொபைல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 2 வாரமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கேமரா ரியலாகவே வந்து ஒரு ஒர்த்தான ஃபீல் கொடுக்குது. ரெண்டாவது இதோட பேட்டரி லைஃப்மே பெட்டராக இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோடையும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டியூவல் சிப் கொடுத்துருக்கனால நம்ம கேமரால போட்டோஸ் எடுக்கிறோம் அப்படின்னும் போதும் ப்ராசஸிங் குயிக்கா நடக்குது, லேக் இருக்கிற மாதிரி எந்த ஃபீலும் இல்ல. கேம் பிளே பண்றதுக்கும் பெஸ்டா இருக்கு, டிசைன் வைஸும் நல்லா இருக்கு. ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டர் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் மொபைலா தான் இதை லான்ச் பண்ணிருக்காங்க. X100 பொறுத்த வரைக்கும் ப்ரோல இருந்து ஒரு சில வித்தியாசத்தோட பாக்ஸ்ல சில விஷயங்கள் இருக்கு. பாக்ஸோட ஃப்ரண்ட்லேயே X100 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக் சைடில் சார் வேல்யூ, ப்ரைஸ் என்ன, கலர், ரேம் வேரியன்ட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் X100 மொபைல் கொடுத்துருக்காங்க. டர்ன் ஆன் பண்ணிட்டு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் அதே குட்டி பாக்ஸ், ஒரு சிம் எஜெக்டர் டூல், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, கேஸ் கொடுத்துருக்காங்க. கேஸோட குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் இந்த ஒரு குட்டி பாக்ஸில் அடாப்டர் அப்படின்னு வரும்போது 120 வாட்ஸ் அடாப்டர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் ஒன்று வருது. இந்த ரெண்டு மொபைலுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே கம்மி தான். ஃபர்ஸ்ட் டிசைன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் லுக் வைஸ் ரெண்டுமே வந்து சேமாக இருந்தாலும் திக்னஸ் அண்ட் வெயிட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா X100 வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அதுக்கான ரீசன் X100 ப்ரோவில் வந்துட்டு பேட்டரி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுத்தோட டிஸ்பிளேயுமே சேமாக தான் இருக்குது. இதுலேயும் IP68 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தண்ணி பட்டாலும் எந்த ப்ராப்ளமும் வராது. கேமரா வைஸ் பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சேம் 32 மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பேக் சைட்லேயும் ட்ரிபிள் கேமரா செட்டப். ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுத்தோட கேமரா ஃபீச்சர்ஸுமே சேமாக தான் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு அப்படின்னு வரும்போது 50
மெகா பிக்சல் மெயின் கேமரா, சோனியோட IMX920 சென்சார், OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. அண்ட் 50 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் ஃபோட்டோ எடுக்கிறது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலாக 64 மெகா பிக்சலுக்கு டெலிஃபோட்டோ, இதுவும் 10x அளவுக்கு ஜூம் பண்ண முடியும், OIS சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்ததுல அந்த V3 சிப் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரோல. இதில் ஆல்ரெடி யூஸ் பண்ண V2 சிப் தான் கொடுத்துருக்காங்க. பேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னு வரும்போது இதில் 5000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அடாப்டர் வந்து 120 வாட்ஸ் அடாப்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ப்ரோல வந்து பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் அடாப்டர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் ஒயர்லெஸ் சார்ஜிங் கிடையாது. ப்ராசஸர் அப்படின்னு வரும்போது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 9300 ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ்மே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கும். ரேம் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 12GB ரேம் 256GB இன்டர்னல் ஸ்டோரேஜோடையும் 16GB ரேம் 512GB இன்டர்னல் ஸ்டோரேஜோடையும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அன்பாக்சிங் ஜஸ்ட் ஒரு குயிக் ரிவ்யூவாக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். பிரைஸ் அப்படின்னு வரும்போது டிவைஸ் லான்ச்சுக்கு முன்னாடியே கைக்கு வந்தனால எக்ஸாக்டான பிரைஸ் என்ன அப்படின்றது தெரியல. ஸோ கீழே கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன். இந்த பிரைஸுக்கு இந்த ஃபோன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சப்போஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா விவோ தரப்புல இருந்து ஒரு சில ஆஃபர்ஸுமே பண்றாங்க. அது என்ன அப்படின்றதையும் டிஸ்பிளேல வந்து காட்டுறேன், செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுட் டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.